கட்டாயம் சார். இப்போ ஒரு பேஷண்ட் வராங்கன்னா, இப்போ அசோக்ஸ் டென்டலில் பார்த்தீங்கன்னா வி டேக் கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி. சி எவ்ரி திங் இஸ் இன்டர்லிங்க்டு. இப்போ நான் ஒரு மாத்திரையை கொடுக்கணும் அப்படின்னா வந்து ஐ நீட் டு ஆஸ் த என்டையர் ஹிஸ்ட்ரி. இப்போ ஒரு வலி மாத்திரை ஒரு ப்ரூஃபன் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ப்ரூஃபன் வந்து ஒரு வீசிங் பேஷண்ட் இட் இஸ் கான்ட்ராண்டிகேட்டட். அதை வீஸை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். சரிங்களா? ஐ நீட் டு ஆஸ்க் கம்ப்ளீட் மெடிக்கல் ஹிஸ்ட்ரி. ஒரு பல் டாக்டராக இருந்தாலும் இட் இஸ் அவர் டியூட்டி டு ஆஸ்க் த கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி அண்ட் இட் இஸ் யுவர் டியூட்டி டு டெல் ஆல்சோ. பல் டாக்டர்கிட்ட போகிறோம், எதுக்கு இதெல்லாம் எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு பேஷண்ட்ஸ் கேட்குறாங்க. எவ்ரி திங் இஸ் நீடட். சரிங்களா? பிகாஸ் உடம்புல வந்து எவ்ரி திங் இஸ் இன்டர்லிங்க்ட்.